போகிறவனுங்க மிமிக்கிரி பண்ணுறானுங்க. மிமிக்கிரி இளவெடுத்தவனுங்க. ஃபோன் வந்துச்சுன்னு சொல்லிட்டு இப்போ தான் உடம்பு சரியில்லைன்ட்டு வீடியோ போட்டு 10 நிமிஷம் கூட ஆகல. ஃபேஸ் வாஷ் பண்ணிட்டு ப்ரெஷ்அப் ஆகிட்டு ஃபோன் எடுக்கிறேன், ஃபோன் வருது. ஃபோன் அட்டன் பண்ணால் அழகாக மிமிக்கிரி பண்ணுறானுங்க. நாசமாக போகிறவனுங்க. என்ன தலைவரே வணக்கம், நல்லா இருக்கீங்களா, என்ன தெரியலையா அப்படின்னு சொல்லி பேசினான். நீங்கள் யாருங்க அப்படின்னு கேட்டேன். நல்ல லேடிஸ் கூட இல்லை மிமிக்கிரி பண்ணிவிட்ட நாசமாக போனவன. நாசமாக தானே போவேன். நான் தான் தலைவர், என்ன தெரியலையா, வெல்டிங் சதீஷ். அடா மிமிக்கிரி பண்ண ஆரம்பிச்சிட்டான். காம வெறி பிடிச்சவனுக்கு மிமிக்கிரி வாயில் காரி துப்பி விடுவான், செருப்பு பிஞ்சு போயிடும். மிமிக்கிரி பண்ணிட்டு வரான். எங்கே தடவை ஒரு வெல்டிங் உடம்பு சரியில்லை, அதனால் உன்னை லைட்டாக கிழிக்கிறேன். அவனை நாளைக்கு ஒன்று தங்குவார் எடுத்து தக்காளி ஜூஸை புளிஞ்சி கிழிச்சு தங்குவார் கிழிச்சு விட்டுறான் பண்ணிப்பையில். காலையிலேருந்து என்னால் வீடியோ போட முடியல பார்த்துக்கோங்க. நேற்று நைட்டேருந்து ஒரே ஃபீவரு. காலையில் எஞ்சிக்க முடியல. காலையிலேருந்து சுத்தமாக நகர போடும். இப்போ தான் தூங்கியே எந்திரிச்சேன். காலையில் படுத்தவன் மாத்திரையை முழுங்கிட்டு ஆஸ்பத்திரி போயிருந்தேன். பிளட்டெல்லாம் டெஸ்ட்டு பண்ணாங்க. ஒன்றும் இல்லை, நார்மல் காய்ச்சல் தான் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஆனால் ரொம்ப கஷ்டமாக சளி, இரும்பல், காய்ச்சல் ரொம்ப உடம்பு அப்படியே அழட்டி விட்டுருச்சு. இப்போ தான் தூங்கி எந்திரிச்சேன் பார்த்துக்குவாங்க நண்பர்களே. கண்டிப்பாக நாளையிலேருந்து வீடியோ போட ஆரம்பிப்பேன் நண்பர்களே. அதான் உடம்பு சரியில்லாதனால வீடியோ போட முடியல நண்பர்களே. ஓகே, பாய் நண்பர்களே.